ஹாய் காய்ஸ், இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெட்மி நோட் 5 உடைய வாட்டர் லாக் சொல்யூஷன் வந்து பார்க்க போகிறோம். இந்த மொபைல் வந்து ஆல்ரெடி 2 இடத்துக்கு போய் வந்துருக்குன்னு நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை. இது ஆல்ரெடி வேணால் சர்வீஸ் சென்டரில் பார்த்துருக்காங்க. என்ன பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. நாம் வந்து இந்த போர்டை முதல்ல ஒரு வாட்டி ஃபுல்லாக இன்ஸ்பெக்ட் பண்ணிக்கலாம். போர்டு இப்போதைக்கு வந்து டெட் கண்டிஷன். இந்த டிஸ்பிளே கனெக்டரில் ஏதோ ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படி சொல்லி நல்லாவே தெரியுது. ஒரு வாட்டி முதல்ல நல்லா இன்ஸ்பெக்ட் பண்ணிக்கலாம். அதாவது டிஸ்பிளே கனெக்டரில் ஏதாவது பேட்ஸ் மிஸ்ஸிங்காக இருக்கா, இல்லை டேமேஜாக இருக்கா, இல்லை தண்ணி பட்டு ஏதாவது கரோடாக இருக்கா அப்படின்னு சொல்லி கரெக்டாக பார்த்துக்கலாம் ஒரு வாட்டி பொறுமையாக. டிஸ்பிளே கனெக்டர் ஏரியாவை தரவாக இன்ஸ்பெக்ட் பண்ணுறதுல என்ன தெரியுது அப்படி சொன்னால், எல்லா பேட்ஸும் கரெக்டாக தான் இருக்குது. ஏதோ 1-2 சின்ன காம்போனன்ட் மட்டும் மிஸ்ஸிங்கு. பட் அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இன்கேஸ் டிஸ்பிளேல ஏதாவது இஷ்யூ வந்துச்சுன்னா அது அப்புறமா பார்த்துக்கலாம். மற்ற செக்ஷன்ஸையும் தெளிவாக முதல்ல பொறுமையாக பார்த்துக்கலாம். எந்த ஒரு போர்டு வந்தாலும் ஃபிசிக்கல் இன்ஸ்பெக்ஷன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி நீங்கள் பார்க்கலாம். இது வந்து பவர் செக்ஷன். இந்த ஐசி வந்து PM660. இந்த ஐசியில் வந்து அக்கம் பக்கம் இருக்கிற கெப்பாசிட்டர்ஸ் எல்லாமே வந்து கரோடாக இருக்குது. இது எதுக்கு அடையாளம்னா, தண்ணி பட்டதுக்கான தான் அடையாளம். கஸ்டமர் சொன்ன மாதிரி இந்த மொபைல் வந்து வாட்டர் லாக் தான் ஆயிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். இண்டிவிஜுவலாக எல்லா கெப்பாசிட்டர்ஸும் செக் பண்ணலாம். ஜென்ரலாக தண்ணிப்பட்ட மொபைலில் வந்து கெப்பாசிட்டர் ஷார்ட் ஆகிறது சகஜம். நான் வந்து இது மல்டிமீட்டரோட சவுண்ட் வந்து என்னால் ஒழுங்காக ரெக்கார்ட் பண்ண முடியல. அதனால் வந்து உங்களுக்கு ஷார்ட் ஆகிற சவுண்ட் கேட்காது அநேகமாக. ஆனால் வந்து நான் இப்போ செக் பண்ணிகிட்ருக்க எல்லாமே எந்தெந்த கெப்பாசிட்டர்ஸ் எல்லாம் கரோடாக இருக்கோ எல்லாமே வந்து ஷார்ட் ஆகுது. இதுக்கு காரணம் வந்து 2 இருக்கலாம். ஒன்று, ஏதாவது கெப்பாசிட்டர், அதாவது இந்த கெப்பாசிட்டர்ஸில் ஏதாவது ஒன்று ஷார்ட் ஆகிருந்து அந்த ஷார்ட் வந்து எல்லா கெப்பாசிட்டர்ஸும் ஷார்ட் ஆகிறதுக்கு காரணமாக இருக்கலாம். 2வது என்ன காரணம் அப்படின்னா, பவர் ஐசி, அதாவது அந்த PM660 அப்படின்றத பவர் ஐசியை கீழே தண்ணி போய் ஷார்ட்டாக இருக்கிறதுனால இந்த கெப்பாசிட்டர்ஸ் எல்லாமே வந்து ஷார்ட்டாக இருக்கலாம். பட் வந்து இந்த கேஸில் எனக்கு கெப்பாசிட்டர் தான் மெயின் ப்ராப்ளம் மாதிரி தெரியல. நம்ம வந்து டேரெக்டாக ஐசியில் ஒர்க் பண்ணுறது தான் கரெக்டுன்னு தோணுது எனக்கு இந்த மொபைலில். ஏன்னா இது எப்படி சொல்கிறேன்னா, எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். அதனால் இப்போ நம்ம முதல்ல வந்து எதுவும் பண்ணுறதுக்கு முன்னாடி பவர் ஐசியை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஜென்ரலாக பண்ணுற மாதிரி தான். முதல்ல லைட்டாக லோவர் டெம்பரேச்சரில் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு போர்டை, அதுக்கப்புறமா ஸ்லைட்டாக வந்து டெம்பரேச்சரை இன்க்ரீஸ் பண்ணுவோம். நான் வந்து இங்கே கொஞ்சம் சில இடங்களில் வந்து வீடியோஸை வந்து ஃபாஸ்ட் ஃபார்வேர்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து அது அதாவது அவாய்ட் பண்ணுறக்கூடிய விஷயங்கள் தான். அதனால நான் அங்கங்கே கொஞ்சம் வீடியோஸை வந்து ஸ்பீடப் பண்ணியிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரியே இதுக்கு முன்னாடி எப்படி நான் நினச்ச மாதிரியே ஐசிக்கு கீழே வந்து வாட்டர் போய் லாக் ஆகிருக்கு. இதுதான் நம்ம ஜென்ரலாக வாட்டர் லாக் மொபைலுன்னு சொல்லுவோம். வாட்டர் லாக்னால் வாட்டர்னால எதுவும் லாக் ஆகலை மொபைலு. ஐசிக்கு கீழேயோ இல்லை கம்போனன்ட்ஸ்க்கு நடுவுலையோ தண்ணி போய் லாக் ஆகிறது தான் வாட்டர் லாக் அப்படின்னு சொல்லுவோம். முதல்ல வந்து நான் இதுக்கு முன்னாடி வீடியோ சொன்ன மாதிரியும் ஃபஸ்ட்டு வந்து போர்டையும் ஐசியும் சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு இன்ஸ்பெக்ட் பண்ணலாம் என்ன அளவுக்கு டேமேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் இப்போதைக்கு ஐசி எடுத்து கொஞ்சம் ஓரமாக வச்சிடுறேன். முதல்ல வந்து நம்ம போர்டு க்ளீன் பண்ணிக்கலாம். நார்மலாக வந்து ஐபி போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அந்த பேட்ஸை வந்து விக்கை வச்சு இருக்கிற பழைய லெட் எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணலாம்.
விக் யூஸ் பண்ணுறது வந்து சாதாரணமாக நார்மலாக கிடைக்கிற விக்கு தான். ஸ்பெஷலாக மொபைலுக்குன்னு நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவாக வரும். எனக்கு தெரிஞ்சு அது வேஸ்ட் ஆஃப் மணி தான். நீங்கள் சாதாரணமாக விக்கு, காப்பர் விக்கே யூஸ் பண்ணலாம். இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா கீழே லோயர் லெஃப்ட் சைடில் 2 பேட்ஸ் வந்து பர்ன் ஆகிருக்கு. அந்த ரெண்டு பேட்ஸும் டேரெக்டாக வந்து அந்த கீழே இருக்கிற கெப்பாசிட்டரோட கனெக்ட் ஆகிருக்கு. மேபி இது ஷார்ட் ஆனதுனால தான், இது கிரவுண்டுக்கு ஷார்ட் ஆனதுனால தான் மொத்த கெப்பாசிட்டர்ஸும் ஷார்ட்டாக ரீட் ஆகிருக்கும். நாம் இப்போ செக் பண்ணோம் அப்படின்னா இங்கேருந்து அதாவது அந்த கெப்பாசிட்டர்லேருந்து அந்த இதுக்கு வந்து லைன் வரல. அண்ட் வந்து அந்த ரெண்டு வந்து டோட்டலாக பர்ன் ஆகிருக்கு 2 பேட்ஸு. அப்புறம் கெப்பாசிட்டர்ஸ் செக் பண்ணால் கெப்பாசிட்டர்ஸ் கூட எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போது கொஞ்ச நேரம் போர்டு ஒதுக்கி வச்சுட்டு நம்ம ஐசியை க்ளீன் பண்ணி பார்த்துக்கலாம். ஐசியும் ஒரு வாட்டி ஃபுல்லாக தரோவாக இன்ஸ்பெக்ட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படி சொல்லி முடிவு எடுத்து பண்ணலாம். அகெயின் நான் இங்கே வந்து கொஞ்சம் வீடியோ வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன். நார்மலாக யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணணும். அப்புறமா வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற சால்ட்ரிங்கோட டெம்பரேச்சரு 300 to 350 டிகிரி செல்சியஸ், அதாவது 300லேருந்து 350 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருந்தால் அதுவே போதுமானது. இங்கே பார்த்தீங்கன்னா 2 பேட்ஸ், அதாவது மதர் போர்டில் 2 இடத்துல எந்த பேட்ஸ் வந்து பர்ன் இருந்ததோ அதே 2 பேட்ஸ் தான் இங்கேயும் பர்ன் ஆகிருக்கு. இந்த ஐசி வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகாது. நார்மலாக நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, வாட்டர் லாக் ஆயிருந்த மொபைலுக்கு அதே ஐசியை வந்து ரீபால் பண்ணதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் இந்த கேஸில் வந்து அது 100% முடியாது அப்படி சொல்கிறது தெளிவாக தெரியுது. ஏன்னா அந்த 2 பேட்ஸும் மிஸ்ஸிங். இன்கேஸ் நம்ம பேட் ரீபில்ட் பண்ண ட்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ஐசி வந்து ஆக்சுவலாக அந்த ஐசி ஆல்ரெடி போயிடுச்சு, அவ்வளோதான். இது வந்து எதுக்குமே யூஸ் ஆகாது அப்படின்றது கிளியர். இன்கேஸ் நாம் ட்ரை பண்ணோம் அப்படின்னா அதுவும் வந்து யூஸ்லெஸ் தான், டைம் வேஸ்ட் தான். இப்போது என்கிட்ட வந்து இன்னொரு Note 5 உடைய மதர் போர்டு இருக்குது. அதில் PM660 ஐசி இருக்கிறது நீங்கள் கிளியராக உங்களுக்கு தெரியும். நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த ஐசி அந்த மதர் போர்ட்லேருந்து இந்த ஐசி எக்ஸ்ட்ராக்ட் பண்ண போகிறேன். இந்த ஐசியை நம்ம ரீயூஸ் பண்ணுறோம் அப்படின்றதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுக்கணும். கொஞ்சம், அதாவது இந்த ஐசி மட்டும் இல்லை, நீங்கள் எந்த ஐசி ரிமூவ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக வந்து எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து தான் பண்ணணும். அது வந்து நீங்கள் கொஞ்சம் வந்து கவனக்குறைவாக இருந்தீங்கன்னா கூட கண்டிப்பாக வந்து அந்த ஐசி வந்து ரீயூஸ் பண்ணாத மாதிரி ஆகிடும். அதே ப்ரொசீஜர் தான் ப்ரீஹீட் பண்ணுறோம், டெம்பரேச்சர் ரைஸ் பண்ணுறோம், லைட்டாக வந்து ஷேக் ஆகுதா அப்படி சொல்லி டெஸ்ட் பண்ணி பார்க்குறோம் ஐசியை. இன்கேஸ் ஷேக் ஆகுது, ஃப்ரீ ஆகிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம், ஷுவராக மெல்ட் ஆகிடுச்சு அப்படின்றதுக்கு அப்புறம் தான் எடுக்கிறோம். மறுபடியும் வந்து சொல்கிறேன், பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் ஒழுங்காக போர்டை ஹீட் பண்ணாமல் ட்வீசர்ஸால் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ஐசி வரது மட்டும் இல்லாமல் ஐசியோட பேட்ஸ் வந்து பிடுங்கிட்டு வந்துடும். இது டோனார் போர்டுன்றதுனால கொஞ்சம் ஹார்ஷாக கூட எடுக்கலாம். பட் ஆனால் நம்ம ஐசியை வந்து ரீயூஸ் பண்ண போகிறோம், அதனால் வந்து ரொம்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஐசியை ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, சால்ட்ரிங் யூஸ் பண்ணி அந்த இருக்கிற ஓல்டு லெட்டு அதை வந்து ஃபுல்லாக கிளியர் பண்ணிவிட்டு நான் வந்து இந்த ஐசியை ரீபாலிங் பண்ண போகிறேன். நான் இங்கே பவர் ஐசி PM660 ரீபாலிங் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற ஸ்டென்சில் வந்து யூனிவர்சல் ஸ்டென்சில். அதாவது ஸ்டென்சிலில் 2 வகையாக வரும். ஒன்று வந்து யூனிவர்சல் ஸ்டென்சில், இன்னொன்று வந்து மாடல் ஸ்பெசிஃபிக் ஸ்டென்சில். அதாவது ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு நெட்வொர்க் ஐசி டைப்புக்கும் தனித்தனியாக வரும். அந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னா ரொம்ப செலவாகும். அது எனக்கு தெரிஞ்சு தேவையே இல்லாதது தான். இங்கே நான் பவர் ஐசிக்கு, நெட்வொர்க் ஐசிக்கு, இல்லை நார்மல் சின்ன ஐசி, வேறு எந்த ஐசியாக இருந்தாலும் சொல்லி, கிராஃபிக் ஐசி இருக்கட்டும், அப்புறம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நெட்வொர்க் ஐசி இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் வந்து நான் ஜென்ரலாக இந்த யூனிவர்சல் ஸ்டென்சில் தான் யூஸ் பண்ணுவேன். பட் ஆனால் சிபியூ இல்லை இஎம்எம்சி அப்படின்னு வந்துருச்சுன்னா கண்டிப்பாக யூனிவர்சல் ஸ்டென்சிலால் ஒர்க் பண்ண முடியாதுன்னு இல்லை, அது வந்து தேவையில்லாத வேலை தான். அதை ஸ்பெசிஃபிக்காக சிபியூவோட ஸ்டென்சில் வச்சு பண்ணுறது சக்ஸஸ் ரேட் வந்து அதிகப்படுத்தும். அப்புறம் வந்து நம்ம யூஸ் பண்ணுற பிபிடி பேஸ்ட்டு நல்லா ட்ரையாக இருக்கணும். அதாவது ட்ரையாக இல்லாமல் வெட்டாக இருந்துச்சு இல்லை ஈரமாக இருந்துச்சு அப்படின்னா, ஈரம்னு சொல்ல முடியாது, அதில் வந்து கொஞ்சம் ஃப்ளக்ஸ் கலந்துருக்கும், அது கொஞ்சம் வந்து ஃப்ரீயாக இருந்துச்சு, ஃப்ளோ ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பால்ஸ்க்கு ஒவ்வொன்று டச் ஆகிடும். அப்புறம் நம்ம ஒரே ப்ராசஸை திருப்பி பண்ணுற மாதிரி வந்துடும். பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிளியராக பண்ணியிருக்கோம். ரீபாலிங் வந்து கிளியராக பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் இது க்ளீன் பண்ணோன்னா போதும். யூனிவர்சல் ஸ்டென்சில் வச்சு தான் பண்ணியிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு
சின்ன ஐசிஸ்ன்னு பார்த்தோம்னா 95 ஏன் 100%னே சொல்லலாம். 100% ஐசி வந்து யூனிவர்சல் ஸ்டென்சில் வந்து சின்ன ஐசி சொல்கிறேன், அதாவது பவர் ஐசி, அப்புறம் நெட்வொர்க் ஐசிஸ் அந்த மாதிரி சொல்கிறேன். இதை வச்சு இதெல்லாம் வந்து நாம் யூனிவர்சல் ஸ்டென்சில் வச்சே பண்ணிடலாம். யூனிவர்சல் ஸ்டென்சில் கூட ஜென்ரலாக ரீபாலிங் பண்ணுறது எடுத்தவொடனே ஒரே ட்ரையில் முடியாது. கொஞ்சம் டைம் ஆகும். கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் பொறுமையாக பண்ணுங்கள். இப்போ மதர் போர்டுக்கு மறுபடியும் வருவோம். இந்த மதர் போர்டில் 2 பேட்ஸுன்றது கண்டிப்பாக நாம் வந்து ரீபில்டு பண்ணி தான் ஆகணும். இந்த 2 பேட்ஸு இல்லாமல் நம்ம போடுறோம் அப்படின்னா மேபி மொபைல் பவர் ஆகலாம். பட் ஆனால் அந்த வோல்டேஜ் லைனுக்கு ஸ்பெசிஃபிக்கான எதனா ஒரு ஆப்ரேஷன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது பர்டிகுலர் ஆப்ரேஷன் ஒர்க் பண்ணாது. அப்படி இல்லையா மெயின் பவர் ரிலேட்டட் லைன் அது இருந்தது அப்படின்னால் மொபைல் ஆனே ஆகாது. ஓகேங்களா? இது வந்து நம்ம பவர் பேட்ஸ் நார்மலாக வந்து முன்ன என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஜம்பர் வயரை வச்சு ரீபில்ட் பண்ணுவோம். பட் ஆனால் இப்போ வந்து நான் அந்த மெத்தட் யூஸ் பண்ண போகிறது இல்லை. நான் என்ன பண்ண போகிறேன்னா மெக்கானிக்குடைய பிராண்டு ப்ரீகட் பேட்ஸ் வந்து வருது. அது ஜஸ்ட் எப்படின்னா அதை இதே தான் இந்த மாதிரி பேட்ஸ் வரும். அந்த பேட்ஸ் எடுத்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் குயிக்காகவும் ஒர்க் முடியும். அப்புறம் வந்து க்ளீனாகவும் இருக்கும். இன்கேஸ் நம்ம ஹீட் பண்ணுற போது கூட அந்த இடத்த விட்டு அந்த பேட் நகராது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேட் பர்ஃபெக்டாக அந்த இடத்துல உக்காருது. நான் என்னென்ன டூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறேன், என்னென்ன ஸ்டென்சில் யூஸ் பண்ணுறேன், நான் வந்து எப்படியெல்லாம் வாங்கி காசு வேஸ்ட் பண்ணேன் அப்படின்றது ஃப்யூச்சர் வீடியோஸில் கண்டிப்பாக சொல்லுவேன். ஸோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்தெந்த டூல்ஸ் எல்லாம் தேவைப்படும், கிட்டத்தட்ட ஒரு 2.5 லட்சம்லேருந்து 3 லட்ச ரூபாய் வரைக்கும் நான் செலவு பண்ணியிருக்கேன் ஜஸ்ட்டு டூல்ஸுக்காக மட்டும்தான். எனக்கு ப்ராப்பர் கைடன்ஸ் இல்லாததுனால நான் வந்து ஒவ்வொரு ட்ரையல் அண்ட் எரர் மாதிரி ஒன்று வாங்குவேன், ட்ரை பண்ணுவேன், அது செட் ஆகாது, அதுக்கப்புறமா 2வது வாங்குவேன். அந்த மாதிரி நான் வந்து ரொம்ப வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்டுருக்கேன். தேவையில்லாத இடத்துலலாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரெகுலராக பாருங்கள். கண்டிப்பாக என்னென்ன டூல்ஸ் எல்லாம் தேவைப்படும், எது இருந்தால் போதுமானது அப்படின்றது வந்து நான் தெளிவாக சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர் ரெண்டுமே வந்து மொபைல் சர்வீஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வெறும் ஹார்ட்வேர் மட்டும் வச்சுட்டு சர்வீஸும் பண்ண முடியாது, அதே மாதிரி சாஃப்ட்வேர் மட்டும் வச்சுட்டு சர்வீஸ் பண்ண முடியாது. இப்போ வர மொபைலெல்லாம் நிறைய ஹார்ட்வேர் ப்ராப்ளம் வரதோட சாஃப்ட்வேர் ப்ராப்ளம் தான் அதிகமாக வருதுன்னு கூட சொல்லலாம். சாஃப்ட்வேர் ப்ராப்ளம்னா இந்த சென்ஸ் EMMC ரிலேட்டடு அந்த மாதிரி. ஸோ நமக்கு வந்து போத் சாஃப்ட்வேர் அண்ட் ஹார்ட்வேர் ரெண்டுத்துக்குமே வந்து டீப் நாலேஜ் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி இருந்தால் தான் நம்மளால் மார்க்கெட்டில் சர்வை பண்ண முடியும், எல்லா ப்ராப்ளமே அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃப்யூச்சரில் நான் மொபைல் பேசிக் சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். ஸ்டார்டிங் ஃப்ரம் பேசிக் எலக்ட்ரானிக்ஸ். இந்த பேசிக் எலக்ட்ரானிக்ஸ் மட்டும் ஸ்ட்ராங் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம மொபைல் மட்டும் இல்லை, உலகத்தில் எந்த எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட் இருந்தாலும் ஈஸியாக வந்து அதை வந்து ரிப்பேரும் பண்ணலாம், என்ன பிரச்சனைனாலும் அதை டயக்னோஸும் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா பேட்ஸ் வந்து கரெக்டாக அதனுடைய இடத்துல உட்காந்துடுச்சு. இதில் நான் யூவி பேஸ்ட் யூஸ் பண்ண போகிறேன். இந்த யூவி பேஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இன்கேஸ் தெரியல அப்படின்னா அது எப்படி ஒர்க் பண்ணுது, என்ன எதுக்காகலாம் எப்பப்பெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை பற்றி தெளிவாக வந்து சொல்லுறேன். இன்கேஸ் எதனா உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா. யூவி பேஸ்ட்டுன்றது ஒன்றும் இல்லை, நார்மல் க்ளூ மாதிரி தான். பட் ஆனால் வந்து லைட் யூஸ் பண்ணி அதை வந்து ஹார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். உடனே ஒரு 10 செகண்டில் ஹார்ட் ஆகிடும். ஓகேங்களா? இப்போது நம்ம எந்தெந்த பேட்ஸ் எல்லாம் ரீபில்ட் பண்ணியிருக்கோமோ அந்த பேட்ஸ் மேலே அந்த பேட்ஸ் மேலே யூவி க்ளூ போட்டுட்டு யூவி லைட் காட்டணும்னா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் 10-15 செகண்ட்லேயே அது ஹார்ட் ஆகிடுச்சு. அப்புறமா அந்த யூவி க்ளூ காஞ்சதுக்கப்புறம் லைட்டாக மேலே ஸ்க்ராட்ச் பண்ணாவே போதும். நம்ம ஐசி வச்சுட்டு அதுக்கு மேலே ஹீட் பண்ணால் கூட ஒன்றுக்கு ஒன்று வந்து ஒட்டாது, அந்த பேட்ஸ் வந்து அதனுடைய இடத்துலேருந்து நகராது. இன்கேஸ் உங்களுக்கு எதனா டூல்ஸ் வாங்கணும், இல்லை இது எங்கே கிடைக்குது அப்படின்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் தெரியணும் அப்படின்னா என்னுடைய காண்டாக்ட் நம்பர் வந்து வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். எங்கள் அட்ரஸும் வந்து ஷாப் அட்ரஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். இல்லை உங்ககிட்ட மொபைல் இருக்குது, சிமிலர் ப்ராப்ளம் இருக்குது, எங்கன்னா வெளியே கொடுத்துருக்கீங்க, ட்ரை பண்ணலாங்க முடியல அப்படின்ற போதும் என்கிட்ட கொடுத்து அனுப்பலாம். கொரியர் மூலமாகவும் கொடுக்கலாம். நானும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுறேன். மேபி எனக்கு முன்னாடி டெக்னீஷியன் பார்க்காத ப்ராப்ளம் எதனா என் கண்ணுக்கு படலாம், இல்லை நான் பார்க்காத ப்ராப்ளம் ஏதாவது வேறு டெக்னீஷியனுக்கும் படலாம். ஸோ ஜஸ்ட் கிவ் இட் அ சான்ஸ்.
இப்போ நம்ம அந்த அந்த பழைய போர்ட்லேருந்து எடுத்த ஒரு பிஎம்ஐசியை இதில் இன்ஸ்டால் பண்ணுறோம். இன்னொரு மெயின் திங் என்னென்னா, எல்லா ஐசியும் நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ண முடியாது. நம்ம வந்து முதல்ல நம்ம ஷுவராக இருக்கணும், அந்த போர்டில் இருக்கிற ஐசி ஓகே 100% ஒர்க்கிங் தான், அந்த போர்டு வந்து அந்த பர்டிகுலர் ஐசினால் டெட் ஆகலை அப்படின்ற விஷயத்த நம்ம தெளிவாக இருந்தால் தான் அந்த ஐசியை யூஸ் பண்ண முடியும். இல்லைனா அது யூஸ் பண்ணுறது வேஸ்ட்டு, நம்ம டைம் தான் வேஸ்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஆக்சுவலாக நான் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணதுனால உங்களுக்கு வந்து உடனே வைக்கிற மாதிரி இருந்துச்சு. நான் கெப்பாசிட்டன்ஸும் செக் பண்ணிவிட்டேன். ஐசி ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறமா எதுலேயும் வந்து ஷார்ட் ஆகலை. ஒரு வாட்டி க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அசெம்பிள் பண்ணி ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போது அந்த மதர் போர்டை நான் வந்து அசெம்பிள் பண்ணிவிட்டேன். மொபைல் வந்து செக் பண்ணலாம் ஆன் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு சார்ஜில் போட்டு பார்க்கலாம். எஸ் காய்ஸ், நாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த மொபைல் வந்து ஆன் பண்ணிட்டோம். மேபி சார்ஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால மொபைல் வந்து ரீஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். டிசி பவர் சப்ளையில் ஒரு வாட்டி ஃபுல்லாக ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணலாம். மொபைல் வந்து கம்ப்ளீட்டாக ஆன் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து எப்படி பிஎம்ஐசி சேஞ்ச் பண்ணி பேட்ஸ் ரிப்பேர் பண்ணி நம்ம மொபைல் ரெடி பண்ணோம் அப்படின்றத பார்த்தோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் எங்களுடைய இன்னொரு சேனலும் இருக்குது, நூன் கம்ப்யூட்டர்ஸ் வேலூர் அப்படி சொல்லிட்டு. அது எல்லா வீடியோஸும் இங்கிலீஷில் இருக்கும். அதோட டிரான்ஸ்லேஷன் தான் இந்த சேனலு. அதையும் பாருங்கள். ஃப்யூச்சர் வீடியோஸ்க்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் அழுத்துங்க, உங்களுக்கு வர வீடியோ எல்லாமே தெரியும். தேங்க்யூ.